हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्ण। Hare Krishna Mataji, thank you so much Mataji. Hare Krishna. हरे कृष्ण हरे कृष्णा माता जी। Hare Krishna हरे Mataji. कृष्ण माता Hare Krishna Prabhu. Hare Krishna Mataji. எல்லோருக்கும் Hare Krishna. ஒரு நிமிஷம் லைவ் போகான்னு பாத்துக்கிறேன். லைவ் ஸ்ட்ரீம் போகுது மாதாஜி. போயிருக்க மாதாஜி. அது ஜெயராத மாதம் பாட்டு பாடியாச்சா? பாடிட்டோம் மாதாஜி. பிரணத்தி வாசிச்சாச்சு இல்லையா? ஆமா மாதாஜி. ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி ஜெயராத மாதவ பாட்டு பாடியாச்சா? பாடியாச்சு மாதாஜி. ஸ்லோகம் வாசிடலாமா? ஓகே, நான் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்த கொடிகளுக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 17வது நாள்ல இருக்கோம். சோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஐ திங்க் ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. உங்களை அன்மியூட் பண்ணிக்கோங்க. சமஸ்கிருதமா இருந்தாலுமே தமிழ்ல தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்றோம் தப்பு இல்லாம வாசிக்கிறதுக்கு. அதுக்காக நம்ம வேற இதுல இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். நமக்கு பிரபுபாதர் சொல்லியிருக்கார், நம்ம என்ன பாவத்துல பகவான் இடத்துல பக்தி பண்றோன்றதுதான் முக்கியம். அதுக்கு ஒரு கதையே இருக்கு. நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதை பார்க்கலாம். சோ எல்லாரும் இதுல ஒரே ஒரு பதம் சொன்னா கூட, ஒரு பதம் இல்ல, ஒரு வார்த்தை சொன்னா கூட அதுக்கு பலன்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சாஸ்திரத்துல படிக்கிறோம். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு கூட பிராக்டிஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 17வது அத்தியாயம், நம்பிக்கையின் பிரிவுகள் அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கங்க. நீங்க கூடவே சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம். ஓகே. अर्जुन उवाच भवति भारत श्रद्धामयो अयं पुरुषो यत्सत्यसमयेन जन्दे सात्विक देवान्यक्षांसि राजस प्रेतान् शान्ति जन्दे तामसादन अतस्त्रविहितं घोरं तप्यन्ते ये तपोजना अहंकारसंयुक्ता कामरागबलान्विता कर्ष्यन्त शरीरस्थं बोधग्राममसेदसा शरीरस्थं दान्वितायासुरनिश्चयान् आहारस्तवि सर्वस्य इदो भवति प्रिय यस्तव वस्तदादानं तेषां वेदमिमं शृणु आयुषस्तदबलारोग्यस्य
विदर्तना यस्यास्निग्धा स्निग्धा हृदय आहार आत्मिथ प्रिया ललवणात्युष्णदीक्षण रुक्षविदाहिना आहार राजसस्येष्टतुक सोकामप्रदा आर्दयामं कदस्रं भूति वर्ष्युषिदं सयत् शिष्टमिव समेत्यं भोजनं तामसप्रियम् क्षिपियो विदिष्टो य इत्यदे यष्टव्यमेव मनसा मादय स सात्विका आदाय तु फलं रतमभिसैव यते परदर्शिषदं यज्ञम् इति राजसम् इदिहीनमस्युष्टान्यं मन्द्रहेन मदक्षिणम् विरहितं यज्ञं तामसं परिषस्वदे देवस्य विजय कुरु प्रजाज्ञभोजनं शौचमार्जवम् महिंसा शारीरं तव उच्यते वाक्यं सत्यं प्रियहितं सयत्याय व्यसनं सैव वाङ्मयं तव उच्यते मनप्रसादसौम्यं मौनमात्रीनिग्रहवसंश्रुतिरस्येतवो मानस मुच्यते प्रत्यया परमासक्तं तपस्विदं नरैः आकाङ्क्षियुक्तैः सात्विकं परिषज्यते सत्कारमानपूजातं तवो दम्भेन सत्तिभक्तों राजसं फलमध्रुवम् मूढग्राहेणात्मनो यत्पीडया तस्योत्सानतामं वा तत्तामसमुदाकृतम् साधस्यमिति यत्तानां प्रियदेयानुपरिकारिणे येषु काले सपात्रे भदस्तानं सात्विकं संस्कृतम् यत्तु प्रत्युपराकृतं फलमुक्तिश्वानपुरे यदे सरिपरिक्रीडं तत्तानं राजसंश्रुतम् आदेशकालयत्तानमवात्रयच्छति समवज्ञानं दत्ताम समुदाकृतम् उदाहृतं ओ तत्सर्गेण वेदस्य यज्ञास विहितपुरा तस्मादो विद्युता हृदय यज्ञदानवक्रिया विधानोक्ता सततं प्रकमाविधिनाम्
बलं यज्ञदभक्त्रिया क्रिया चरितक्रिया मोक्षकाङ्क्षिभिः सद्भावे साधुभावे सदित्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तदा तस्थुतपार्थयुज्यते तपसि दाने सस्तिरिति सदित्योच्यते कर्मसैव तदक्रियं सदित्योते माभिधीयते अत्रयाय भूतं दत्तं तपस्तदं कृतं सयत् असदित्युच्यते पार्थ तत्रेयनो इह श्रीमद्भगवद्गीतासु சொல்லுங்க, கண்டினியூ பண்ணிடு. மாதாஜி சொன்னீங்களா? கண்டினியூ பண்ணுங்க. இது ஓகே. இது ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திர ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததயோ அத்தியாயம். ஓகே. இன்னைக்கு 17வது அத்தியாயம். எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, நான் இதை எடுத்துக்கிறேன். மாதாஜி அட்டெண்டன்ஸ் நீங்க கொஞ்சம் பாத்துக்கங்க. அவங்க எல்லாரும் L5 கிளாஸ்க்கு போயாச்சு. சீதா மாதாஜி நீங்க எப்பவும் போல எடுத்து விஷ்ணு பிரபு காமிச்சிருங்க, அவங்க மார்க் பண்ணிடுவாங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா நேத்து என்ன நம்ம சாப்டர் பார்த்தோம்? நேத்து பார்த்த கிளாஸோட புரிதல் சொல்லுங்க பார்த்தோம். எக்கோ அடிக்குது யாருக்கோ. நேத்து பார்த்த சாப்டரோட புரிதல் சொல்லுங்க. நேத்து என்னென்னலாம் பார்த்தோம், என்ன ஞாபகம் இருக்கு யாருக்காவது? மூணு குணம் பார்த்தோம். வால்யூம் கம்மியா வச்சிருக்கேனா? எனக்கு கேட்கவே இல்லையே சுத்தமா. எஸ் மாதாஜி, சொல்லுங்க. ஒரு நிமிஷம் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
மாதாஜி நீங்க பேசுறது கேட்கல. இப்ப இப்ப கேக்குது. இப்ப கேக்குது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ பிரபு. ஆக்சுவலா நான் அதுல மியூட்ல தான் இருந்தேன். ஐ எம் ட்ரைங் டு டேக் தட் டேட்டா. அந்த இது கிடைக்க மாட்டேங்குது, பிபிடி. அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, சரி. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் என்ன அத்தியாயம்? யார் சொல்லுங்க. நேத்து பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு யாரோ சொன்னீங்க, ஏதோ குணங்கள்னு ஏதோ சொன்னீங்க, சொல்லுங்க பாக்கலாம். நேத்து என்ன பார்த்தோம்? 16வது அத்தியாயம், தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். சூப்பர் மாதாஜி, சொல்லுங்க பார்க்கலாம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள், அதுல என்னென்னலாம் பார்த்தோம்? அது வந்து 26 தெய்வீக குணங்கள் பத்தி பார்த்தோம். ஏதாவது 1-2 குணங்கள், அந்த குணங்கள் பத்தி ஏதாவது 1-2 குணங்கள், தெய்வீக குணங்கள். யாகம் செய்தல், சுய கட்டுப்பாடு, தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சார் ஒரு சார்ட்ல வந்து கொடுத்தாங்க, சுய ஒழுக்கம் சமூக நடத்தையும் பிரிச்சு கொடுத்தாங்க. சுய ஒழுக்கத்துல வந்து தவம், சுய கட்டுப்பாடு, தூய்மை, வாய்மை, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சமூக நடத்தையில வந்து தானம், அஹிம்சை, கோபமின்மை, பிறர் குறை காணாமை அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆன்மீக ஈடுபாடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து வேதங்களை படிக்கிறது, தியாகம் செய்யறது, அப்புறம் சாத்வீக உணவு, அந்த மாதிரி அத பத்தி சொல்லியிருந்தாங்க. தெய்வீக குணங்கள் பார்த்தோம்ல, அது போல அசுர குணங்கள் என்னென்னலாம் பார்த்தோம்? அசுர குணங்கள் அகந்தை, கோபம், காமம், குரோதம், லோபம். முடிச்சிட்டாரு பிரபு. காமம், குரோதம், லோபம். சூப்பர். ஓகே, வேற? ஏன் இப்படி சதி பண்றது? தெய்வீக குணங்கள் வந்து முக்தி தரக்கூடியவை அப்படின்னாங்க. ஓகே. அசுர குணங்கள் வந்து பந்தப்படுது. ஓகே, வேற எதுனா கதை சொன்னாங்களா பிரபு நேத்து? இது ரிலேட்டடா, இந்த இது ரிலேட்டடா ஏதாவது கதை சொன்னாங்களா பிரபு? பக்தர்கள் சங்கத்துல இருக்குன்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பக்தர்கள் சங்கத்துல இருக்கிறதுனால பலன் என்ன நமக்கு? நம்ம வந்து மீண்டும் பிறவாமை கிருஷ்ணர் பாதத்துக்கே போய் சேர்ந்துருவோம்னு சொன்னாங்க. ஓகே, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு பாருங்க மாதாஜி. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. லைவ் போயிட்டு இருக்கு, ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியுது. ஓகே, கிளாஸ் முடிக்கும் போது இந்த அனௌன்ஸ்மெண்ட் பாக்கெட்டோட வச்சிருந்தா எடுத்து தப்பால போடுன்னு சொன்னேன், போடுறேன்னு சொன்ன காணாங்க. நான் உங்களை மாதாஜி பண்ணிருக்கேன். மாதாஜி, சீதா மாதாஜி, ராமகிருஷ்ணன் பிரபு எல்லாம் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். ஏதாவது பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்ததுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க, ஏதாவது யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால. ஓகே, சோ முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னாக்கா, நாளையோட நம்மளுடைய முதல் லெவல் 1 முடியுது. நாளைக்கு 18வது அத்தியாயம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனே டைரக்டா நம்ம லெவல் 2 ஸ்டார்ட் பண்றோம், சரிங்களா? சோ லெவல் 2ல எனக்கு தான் அந்த சேவை கிடைச்சிருக்கு பகவானுடைய கிருப்பையினால. சோ லெவல் 2ல நம்ம திருப்பி என்ன பண்ணுவோம்னாக்கா, ஒரு 42 நாள் ஷெட்யூல். அது 42 நாள்ல நம்ம என்ன பண்ணுவோம், டீட்டெயிலா இன்னும் கொஞ்சம் கூட. இதுல வந்து வெறும் 1-2 ஸ்லோகங்கள் மட்டும் தான் பார்த்தோம் இல்லையா? ஆனா அது லெவல் 2ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாயத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகங்களும் அதனுடைய மொழிபெயர்ப்பும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டே போவோம். சோ 42 நாள்ல வந்து அந்த லெவல் 2 நம்ம முடிப்போம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களோட லெவல் 3 இருக்கு. அதுல நீங்க கிளாஸ் அதை முடிகிற சமயத்துல வந்து உங்களுக்கு அதை வந்து ஷேர் பண்ணுவாங்க. சோ நீங்க சைட் பை சைடு எத்தனை பேர் இதுல குவிஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நாளையோட முடியுது இல்லையா கிளாஸ்? அதனால குவிசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கா? எத்தனை பேர் முடிச்சு சர்டிபிகேட் ரெடி பண்ணிட்டீங்க? 21 பேர் இருக்குமா? ஓகே, 20 பேர்ல எத்தனை பேர்கிட்ட சர்டிபிகேட் இருக்கு? லெவல் 1 முடிஞ்ச சர்டிபிகேட் இன்னும் முடிக்கல மாதாஜி, எழுதிட்டே இருக்கோம், கண்டினியூவா போயிட்டு இருக்கு. இன்னும் 2 இது முடிக்கணும். ஓகே, முடிச்சிருங்க. யாரெல்லாம் முடிக்கலையோ அவங்க தயவு செஞ்சு முடிச்சிருங்க. முடிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்து லெவல் 2ஓட போகும்போது கொஞ்சம் அதுல அழகா போற மாதிரி இருக்கும். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து 17வது அத்தியாயம், ஸ்ரத்தத்ரய விபாக யோகம். ஸ்ரத்தா அப்படின்னாக்கா நம்பிக்கை. நம்ம பாக்குறோம் பக்தி. நீங்க அடுத்த லெவல் 3ல வரும்போது பாப்பீங்க 9 விதமான லேடரோட அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல பகவானுடைய அதீதமான கருணை, காரணமற்ற கருணை. பகவானுடைய கருணை இருக்கிறதுனால நமக்கு பக்தர்களோட சங்கம், அதுக்கப்புறம் தான் நமக்கு ஸ்ரத்தா அப்படின்றதே வருது. சோ இங்க நம்ம பாக்குறது விசுவாசம் அல்லது நம்பிக்கை, பகவான் மேல அந்த நம்பிக்கை இருக்கிறது மூலத்தோட பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். சோ இதுல நம்ம வந்து எத்தனை ஸ்லோகங்கள் வாசிச்சோம் நம்ம? அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நான் ஸ்கிரீன் மாத்துறது தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஆமா தெரியுது மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம். நான் முன்னாடியே இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்னு பார்த்தேன். அது வேற வேற சேவை வந்ததுனால என்னால இதை பண்ண முடியல. ஓகே. ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுறேன் பாரு. நான் இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, கிளியரா தெரியுதா? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. கிருஷ்ணா கிருஷ்ணா. யாரோ ஒருத்தர் இரிட்டேட் ஆகி போயிட்டாரு. போங்கம்மா நீங்களும் கிளாஸ் இல்லையா? எவ்வளவு கிளாச்சஸ் finally we are on track. Okay, correct. இது வந்து அந்த தெய்வ அசுர குணங்கள் எல்லாம் பார்த்தோம். அதுல பக்தர்கள் எப்பவும் பகவான் மேல என்ன பண்றாங்க, பக்தி தொண்டு பண்றாங்க, அதெல்லாம் பார்த்தோம். அதோட முடியும். நேத்தையோட இது அத்தியாயம் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லெவல் 2ல இன்னும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி படிப்போம். சோ இப்ப வந்து ஜஸ்ட் அந்த அதோட சாரம் மட்டும் பாத்துக்கலாம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் ஸ்லோகத்துல அகைன் அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார். நீங்க தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னாக்கா இந்த அதிகாரம் அற்ற அது தான் தோன்றித்தனமான ஒரு வழிபாடுகள்லாம் இருக்கு, அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். என்ன ஏன் அந்த மாதிரியான தான் தோன்றித்தனமான வழிபாடுகள்லாம் இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், நேத்து நம்ம வந்து அந்த 3 குணங்கள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஜடலோகத்துல எத்தனை குணங்கள் இருக்கு? எத்தனை குணங்கள் இருக்கு இந்த லோகத்துல? இவன் நம்மளுக்குள்ளார எத்தனை குணங்கள் இருக்கு? நேத்து அதை தான் பார்த்திருப்பீங்க, தெய்வ அசுர இயல்புகள்னு சொல்லிட்டு. குணங்கள் இருக்குது. 3 குணங்கள் 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்களும் ஒண்ணுக்குள்ள கவர்ந்து 81 விதமான குணங்களை நம்ம வெளிப்படுத்துறோமா. பிரிடாமினண்டா அந்த 3 குணங்கள் இருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதெல்லாம் ஒன்றுடன் கலந்து நம்ம 81 விதமான குணங்களை வெளிப்படுத்துறோம். நீங்க அதுல பார்த்திருப்பீங்க, ரொம்ப தெய்வீகத்தன்மையோட கம்சன் வந்து தன்னுடைய தங்கைய திருமணம் முடிஞ்சவுடன் நானே கொண்டு போய் விடுறேன் தேவகி அம்மாவன்னு சொல்வார். ஆனா எப்ப அசரீரி கேக்குதோ அவளோட கிட்ட இருந்து வரக்கூடிய 8வது குழந்தை உன்னுடைய மரணத்தை கொடுக்க போறாருன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் என்ன பண்றாரு, அவருடைய அசுரத்தனம் வெளியில வருது. உடனே தன்னுடைய தங்கைன்னு கூட பார்க்காம அவரு கொல்ல போயிடுறாரு. முதல்ல எப்படி இருந்தா, ஒரு சாரதியே வேண்டாம், நானே என் தங்கையை கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், தேவகி அம்மாவும் வசுதேவரையும் கூட்டிட்டு அவரே போறார். அந்த ஒரு அரசன் தங்கைக்காக அந்த பாசத்துக்காக அவ்வளவு தூரம் இறங்கி வந்தார். ஆனா எப்ப அவருக்கு வந்து அந்த குழந்தையினால தனக்கு வந்து மரணம் சம்பவிக்கும்னு தெரிஞ்சதோ அடுத்த நிமிஷம் என்ன பண்ற, அதே தங்கையை கொல்றதுக்கு துணிஞ்சிட்டார். சோ நமக்குள்ளரையும் அப்படித்தான் இல்லையா? நம்மளே அனலைஸ் பண்ணிருப்போம்ல, சில சமயம் நம்ம வந்து நல்ல ஹாப்பியா இருப்போம், சில சமயம் அவங்க கிட்டே நம்ம வந்து கோபமாக இருப்போம், கேட்டா நம்ம மூட் ஸ்விங்கிங் சொல்லுவோம். சோ இதெல்லாம் வந்து எப்பயோ சொல்லப்பட்டிருக்கு. சோ நமக்கு வந்து இந்த 3 குணங்கள் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயுமே இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இங்க பகவான் அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல ஒருத்தருடைய வழிபாடுகள் இருக்கும்னு சொல்றார். சோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த அதிகாரம் படாத ஒரு வழிபாடு ஏன் இருக்கு அப்படின்னாக்கா, இந்த 3 குணங்களின் அடிப்படையில அவங்களோட வழிபாடு இருக்கு. அந்த 3 குணங்கள் எங்க இருந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னாக்கா, அவங்க உண்ணக்கூடிய உணவுகள், அதுக்கப்புறம் மாதாஜி சொன்னாங்க தவம் இருக்கிறதெல்லாம் பத்தி சொன்னாங்க. சோ இங்க இதுல வந்து நம்ம பார்க்க போறோம் அந்த 3 குணங்கள்ல நாம செய்யக்கூடிய தானம் எப்படிப்பட்டதாக இருக்கு, அதே மாதிரி அந்த 3 குணங்கள்ல நாம செய்யக்கூடிய தவம், 3 விதமான தவங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். எப்படி வந்து தானம் தர்மம் செய்யறதெல்லாம் நம்ம பார்ப்போம். கடைசியாக ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறாங்க. சோ இன்னைக்கு அந்த விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத சப்தோத்தியாய ஸ்ரத்த திரய விபாக யோகோ நாம. ஓகே, ஹரே கிருஷ்ணன்.
நம்ம வந்து டைம் இல்லாதனால நம்ம தான் சேர்ந்து படிக்க போறோம். அதனால லெவல் 2ல நம்ம வேகமா வந்து ஸ்லோகங்கள் பார்த்துக்கலாம். இப்ப வந்து டைம் இல்லாதனால நம்ம சுருக்கமா அந்த சாரத்தை மட்டும் பார்த்துக்கலாம். சோ அர்ஜுனன் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறார். என்னன்னு கேட்கிறார்? சாஸ்திர விதிகள் எல்லாம் பின்பற்றாம தன்னுடைய கற்பனைக்கு ஏற்றாறு போல வழிபடுறாங்களே, அவங்களோட கதி என்னவாக இருக்கும்? அவங்க இருக்கிறது என்ன குணத்துல இருக்காங்க? சத்துவகுணமா, ரஜோகுணமா, தமோ குணமா? ஏன்னா இந்த 3 குணங்களை பத்தி முன்னாடி பார்த்திருப்போம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சியாக அவர் கேட்கிறார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்லைடு மாத்துறது தெரியுதுங்களா? தெரியுது தெரியுது மாதாஜி. தெரியுது. ஏதாவது வேகமா போற மாதிரியோ ஏதாவது இருந்தா நீங்க சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லுங்க. 9:55க்கு எனக்கு யாராவது கொஞ்சம் சொல்லிடுங்க. நம்ம கரெக்டா ஷார்ப்பா 10 o'clock முடிச்சிடலாம். சோ இங்க வந்து சொல்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றார்? இந்த உடலை பெற்ற ஆத்மா இருக்கு இல்லையா, அதுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்கு. அந்த சுபாவத்துக்கு ஏற்றது போல ஒரு நம்பிக்கை வருகின்றது. அந்த நம்பிக்கையில 3 குணங்களுக்கு ஏற்றார் போல அதனை வந்து நம்ம பிரிச்சிடலாம் அப்படின்றத சொல்றார். சோ எப்படி இப்ப மழை மேல இருந்து வருது, மழை தண்ணி வருது. இந்த மழை தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு களிமண் இருக்கிற இடத்துல போனா அது எப்படி இருக்கும், அல்ல ஒரு கடல்ல போனா அதோட இது எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் சொல்லுங்க? களிமண் இருக்கிற ஒரு இடத்துல அந்த தண்ணி போச்சுன்னா அதோட அது அது எப்படி இருக்கும்? இது ஏதாவது வேறுபாடு இருக்கா இல்லையா? கடல் நீருக்கும் இதுக்கும் அதே மழை தண்ணி தான். கடல்ல விழும்போது அதோட தன்மை எப்படி இருக்கு, இல்ல இங்க வரும்போது எப்படி இருக்கு சொல்லுங்க. களிமண்ணோட கரைஞ்சி கலரே மாறி அழுக்காயிடும். அதோட கலர் மாறுது இல்லையா? ஓகே. அதே போல இதுல கடல்ல தெளிவாதான் சொல்லுங்க பிரபு. களிமண்ல விழும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து உழவுக்காகி அது விதை விதைச்சு நெல்லை அறுவடை செய்யறவங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து கடல்ல போய் கலக்கும் போது அந்த நல்ல தண்ணீர் வந்து ப்ளூ கலரா மாறி அது வந்து உப்பு தன்மைய மாறிடுதுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. அதே நாலேஜ் தான் இங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜியும் பிரபுஜியும் இல்லையா? அந்த களிமண்ணுக்கு ஏத்தது போல அதோட கலர் மாறுது. அதே போல கடல்ல இருக்கும்போது அதோட கலர் மாறுது, அதோட குணம் சுவையும் மாறுது. அது போல ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா? அது எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்றார் போல நம்மளுடைய வழிபாடுகள். அர்ஜுனன் என்ன கேட்டார்? ஏன் இந்த மாதிரி தான் தோன்றித்தனமான வழிபாடுகள் இருக்குன்றத பத்தி கேட்கிறார். அதுக்கு பகவான் சொல்றார். இப்ப சத்துவகுணத்துல நம்ம இங்க பாக்குறோம். சத்துவகுணத்துல இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றார்கள். அதன் மூலமாக அவங்க முக்தி பிரம்மன் நிலை. சோ அவங்க போறது எந்த குணமாக இருக்கு? ஞானிகளாக அவங்க மாறுறாங்க. அதே ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க? அவங்க பல நோக்கு செயல்களை அவங்க செய்துட்டே இருக்காங்க. அதனால நிறைய கர்மங்களை பண்ணிட்டே இருக்காங்க. அந்த கர்மத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஒரு பற்று. மாதாஜி நான் உங்களை கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதனால அவங்க என்ன ஸ்வர்கலோகம் வரைக்கும் போறாங்க. அவங்கள வந்து காமிகள் அப்படின்னு சொல்றோம். கர்ம மேதிகள், கர்ம காமிகள் அப்படின்னு 2 விதமா பிரிக்கலாம். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அந்த சுத்த சத்துவகுணம் நம்ம அதை என்னன்னு பார்க்கலாம். அந்த சுத்த சத்துவகுணத்துல அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா பக்திகளை செய்து பகவான் மேல பிரேமத்தை வளர்த்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே அடைகிறாங்க. ஓகே, நம்ம 3 குணங்கள் பார்த்தோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்துவகுணத்துல வந்து நம்ம என்ன பண்றோம்? சத்துவகுணமாகவே இருந்தாலும் அதுவும் இந்த ஜட உலகத்தை தான் சொல்றோம். சத்துவகுணத்துல தூய்மையான விஷயங்களை பண்றோம். இந்த 3 குணங்கள்ல கொஞ்சம் மேம்பட்டது வந்து சத்துவகுணம். ஆனா அதுதான் நம்மளுடைய இலக்கான்னு கேட்டா அதல்ல. அந்த சத்துவகுணத்திற்கும் மேல இருக்கக்கூடிய சுத்த சத்துவகுணத்திற்கு நாம மாற வேண்டும். ஏன்னா பகவான் நிர்குணவாதி. பகவானுக்கு குணங்கள்னு இல்லை. அவர் வந்து ஏதாவது பாரபட்சம் பாக்குறாரா? அசுரர்கள் இல்ல சூரர்கள் தேவர்கள் 2 பேருக்கும் பாரபட்சம் பாக்குறாரா? இல்ல. அப்படி பார்த்திருந்தா பூத்தனாவை வந்து ஒரு தாய் ஸ்தானத்துக்கு அவர் உயர்த்திருக்க மாட்டார். சிசுபாலனை தன்னுடைய உடலுக்குள்ளேயே வர மாதிரி அவரை வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய திருப்பாதத்துக்குள்ளேயே அவர் வந்து ஐக்கியமாகிறார். அது ஒரு வகையான முக்தி. 5 விதமான முக்தியில சாயுஜ்ய முக்தி அப்படின்னு சொல்றோம். சோ பகவான் பாரபட்சமற்றவர். அவர் இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டிருக்கார். நம்ம இந்த குணங்களுக்கு உள்ளார இருக்கிறதுனால அதுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய பகவானை புரிந்து கொள்ள நமக்கு கஷ்டமாக இருக்கு. நம்ம ஏன்னா நமக்கு இப்ப எவ்வளவு தூரம் ஒரு விஷயம் தெரியுமோ அதை மட்டும் அதுக்குள்ள இருக்கிறது மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுமா அப்படின்னாக்க முடியாது இல்லையா? அது போல பகவான் சுத்த சத்துவகுணத்துல இருக்கார். ஒருவர் பகவான் மேல அந்த தூய பக்தி பண்றாங்களோ அவங்களும் அந்த சுத்த சத்துவகுணத்துக்கு உயர்ந்து விடுறாங்க. சோ பகவானை போலவே அவருடைய தூய பக்தர்களும் அந்த சுத்த சத்துவகுணத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பாவம் என்னவாக இருக்கு அப்படின்னாக்க தூய்மையான பக்தி.
அனன்ய பக்தி, எதையுமே எதிர்பார்க்காம பகவானுக்கு எப்படி நான் திருப்திப்படுத்தலான்ற அதே ஒரு தூய பக்தியில இருக்காங்க. அப்படி அவங்க தூய பக்தி பண்ணும்போது அந்த பிரேம நிலை, உயர்ந்த பாவத்தை அடையறாங்க. சோ கடைசியில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடையறாங்க. இதுதான் வந்து பக்தர்களுடைய நிலை. அப்ப பக்தர்களுக்கு என்ன குணம் வேண்டும்? சுத்த சத்துவ குணம் அப்படின்னு பாக்குறோம். சரி, அப்ப சத்துவ குணத்துல இருந்து நான் சத்துவ குணத்துல நல்ல குணத்துல தானே இருக்கேன் அப்படின்னாக்கா, ஆமா, சத்துவ குணத்துல இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? இந்த ஞானிகளை போலவும் முக்திகளை போலவும் நம்மளுடைய நம்மளுடைய செயல்கள் வந்து அப்படி இருக்கு. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இந்த ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க? பகவான மனசுக்குள்ள நினைச்சு அவங்க வந்து தியானம் பண்றாங்க. அப்ப அவங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா, நீங்க 2வது அத்தியாயத்திலே வந்து பார்த்திருப்பீங்க. பகவானை 3 நிலைகள்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ பரபிரம்மம், இப்ப எப்படி ஒரு சூரியனை பாக்குறோம். சூரியன்னா என்ன அப்படின்னாக்கா, இப்படி ஒரு வெளிச்சமா இருக்கே, அதுதான் சூரியன் சொன்னா அது கரெக்டா? இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. அந்த சூரியனோட ஒளிக்கற்றை பார்த்து இதுதான் சூரியன் சொன்னா அது வந்து சரியான புரிதலா இல்ல. இல்ல சூரியன் வந்து ஒரு வட்ட வடிவத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னா அது ஒரு சரியான புரிதலா இல்ல. சோ சூரியன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, அது அது வந்து ஒரு ஒரு கோள். அதுல பகவானே வந்து இருக்கார் சூரிய நாராயணனாக. அதனாலதான் மற்ற கோள்கள் எல்லாம் வந்து உயிர்த்தெழுப்பெறுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ ஜென்ரலா ஒரு சூரியன் பார்த்தோம்னா வெறும் இந்த ஒளிக்கற்றை தான் வந்து சூரியன் சொன்னாலும் தவறு, அல்ல ஒரு வட்ட வடிவத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் தவறு. சூரியன் என்பது ஒரு கோள்ன்றது சரியான புரிதல். அது போல பகவானை வந்து 3 நிலைகளை புரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு பரபிரமம், எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கிறது பகவான். சோ இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட லட்சியம், இதை பத்தி புரிஞ்சுக்கிறது தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா அது சரியான புரிதல் அல்ல. இந்த அருவவாதிகள் பகவானுக்கு ரூபமே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, சோ அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? எங்கேயுமே பறந்து விரிந்து இருக்கிறார் பகவான். சோ பரபிரமமாக அவங்க பாக்குறாங்க. சோ அவங்களுக்கு பகவானுக்கு ரூபம்லாம் இல்ல. இந்த அசையும் அசையாத, பாக்குறது பார்க்காதது எல்லாமே வந்து பகவானுடைய அங்கம். அதுதான் அப்படி அந்த நிலைதான் என்னோட புரிதல் அப்படின்னாக்கா, நான் முழுமையாக பகவானை புரிய இல்லை அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு? அந்த பிரம்ம ஜோதி, அந்த ஜோதி ரூபத்துல இருக்கார், அவரோட நம்ம ஐக்கியம் ஆயிடணும். சோ அவங்களுடைய எண்ணமும் அங்க ஒரு சுயநலம் இருக்கு. என்ன அந்த சுயநலம்? அவருடைய அந்த அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியம் ஆயிடணும், அவரை அடையணும் அப்படின்ற ஒரு சுயநலம் இருக்கு. பக்தர்கள் அப்படி அல்ல. பக்தர்கள் பகவானிடத்துல முக்தியை கேட்பதே இல்லை, விமுக்தியை நாடுகின்றார்கள். என்னது? எனக்கு வந்து நரகலோகத்துல போகக்கூடிய தன்மையை நீங்க கொடுத்தாலும் பரவாயில்ல கிருஷ்ணா, ஆனா எப்பவும் நான் உங்களை நினைச்சுட்டே இருக்கணும், எப்போ உங்களுக்கு நான் பக்தி தொண்டு செய்து கொண்டே இருக்கணும், உங்களுடைய அடியானுக்கும் அடியானாக இருக்கணும். சோ உங்களை திருப்திப்படுத்துறது மட்டுமே என்னுடைய நோக்கமாக இருக்கணும். மத்தவங்க யாராவது இப்படி இருக்காங்களா? இல்ல. அவங்க ஒரு ஒரு எதிர்பார்ப்பு. 5 விதமான முக்திகள் இருக்கு இல்லையா? என்னென்னது? பகவான் இருக்கக்கூடிய அதே வைகுண்ட லோகத்துல நானும் இருக்கணும், அவரை போலவே எனக்கும் 4 கை ரூபத்துல இருக்கணும், அவரை போலவே எனக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கணும், அவருடைய திருப்பாதத்துக்குள்ள அவரோட உடம்போட அவருடைய உடலோட நான் ஐக்கியமாயிடும். இந்த மாதிரி 5 விதமான முக்திகளை எதிர்பார்த்திருக்காங்க. சோ இந்த சத்துவகுணத்துல இருக்கவங்களுடைய நிலை என்னவாக இருக்கு? ஏன்னா வேதங்களை கற்றுக்கொள்கின்றார்கள், அதையும் தாண்டி உயர்ந்த நிலைக்கு அவங்க போகணும். ஆனா அதோடயே இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த சத்துவகுணம் கூட நமக்கு பந்தத்தை, இந்த உலக பௌதிக பந்தத்துல மீண்டும் மீண்டும் கொண்டு வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அவங்க எல்லாம் என்ன கடைசியா அவங்க என்னவா மாறுறாங்க? அந்த சத்துவகுணத்துலனா ஞானிகளாக மாறுறாங்க. இந்த ரஜோ மற்றும் தமோ குணத்துல இருக்கவங்க என்ன? தீவிர எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரஜகுணத்துல இருக்க இந்த டாஸ்க் முடிச்சிட்டேன்னா ஓகே, அதுல நான் சாட்டிஸ்ஃபை ஆகல, அடுத்து நான் என்ன பண்ணுவேன், அடுத்து என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசைகள் எண்ணில் அடங்காம அதிகமாயிட்டே போகும். அப்ப அது அதிகமாகும் போது அதை அடைவதற்காக நான் நிறைய உழைப்புகளை போட வேண்டியிருக்கும், நிறைய கர்மங்களை செய்ய வேண்டியதா இருக்கும். அப்படி நான் கர்மங்களை செய்து கொண்டே இருக்கும்போது அதை நான் அடைய முடியல அப்படின்னாக்கா அதுல ஒரு ஏக்கம், கோபம் வந்துடும், என்னுடைய வீழ்ச்சி. அதை நான் இன்னும் அடைஞ்சிட்டேன்னா அடுத்து என்ன? அப்போ என்னுடைய காமம், ஆசை வந்து பேராசையாக மாறிக்கொண்டே போயிட்டு இருக்கு. சோ இதோட விளைவு என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா, எதர் அவங்களுக்கு பாவம் வரலாம், இல்ல பாவம் இல்லாமலும் இருக்கலாம். ஸ்வர்கலோகம் போன்ற உயர் லோகங்களுக்கு அவங்க போலாம். ஆனா அங்க அவங்களும் எதையோ எதிர்பார்த்து செயல்கள் செய்யறதுனால அவங்க வந்து காமிகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
சரிங்களா? சோ இங்க மொத்தத்துல அர்ஜுனன் என்ன கேள்வி கேட்டார்? எப்படி சாஸ்திரத்துல சொல்லாத மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க? ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தோம், அவர் விபூதி யோகமாக நான் தான் எல்லாமேன்னு சொல்றார். எல்லாமே நீங்களாக இருக்கும்போது ஏன் இப்படி எல்லாம் வழிபாடு இருக்கும்போது அதுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றார். அவங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கு இல்லையா? அந்த குணத்துக்கு ஏற்றாற் போல அவங்களுடைய வழிபாடு இருக்கு. சுத்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா கிருஷ்ணரை வழிபடுறாங்க. சத்துவகுணத்துல இருக்கவங்க ஞானியாக போறாங்க. அந்த பரபிரம்மமாக நினைக்கிறவங்க அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாகணும்னு நினைக்கிறாங்க. ரஜகுணத்துல இருக்கவங்க ஸ்வர்கலோகம் போகக்கூடிய அளவுக்கு உயர்ந்த செயல்களை அவங்க செய்யறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க தேவர்களை வழிபடுறாங்க, ரஜகுணத்துல இருக்கவங்க அசுரர்களை வழிபடுறாங்க, தமோ குணத்துல இருக்கவங்க பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுறாங்க. இது நிதர்சனமா நம்மளுடைய இப்ப இருக்கிற இடத்துல இருக்கு. கரெக்டா? ஆமா. எத்தனை பேர் வந்து நரபலி கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்ல நம்ம நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம், மனுஷங்களே வந்து கொண்டு போட்டுறாங்க. அதுல இருக்கிற எதோ விஷயங்களை பண்ணி அப்ப அவங்க என்ன இதுல இருக்காங்கன்னு நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுறாங்க. யாரு? இந்த தமோகுணத்துல இருக்கவங்க. யாரு தமோகுணத்துல இருக்கவங்க? அறியாமை. அதாவது இப்ப அறியாமை அப்படின்னா என்னது? நான் என்ன பண்றேன், இல்ல என்னுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றதே தெரியாம இருக்கும் இல்லையா? அதுதான் அறியாமை. இப்ப திருதராஷ்டிரர் வந்து தன்னுடைய மகன் மேல வந்து ஒரு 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 அளவு கடந்த பாசத்தை வச்சிருந்தார். அது கூட ஒரு அறியாமை. அதுவுமே தமோகுணம். தன் மகன் தவறு செய்யறான்னு தெரிந்துமே கூட அவரை திருத்தாம தர்மத்தை ஒரு அரசனாக இருந்து வழி நடத்துறவர் அப்படிதான் இருக்கணும் இல்லையா? அதர்மத்தை அவர் செய்யறார், அதுக்கு அவர் துணை போனார். சோ அதுவும் வந்து தமோகுணம். சோ அன்பு எங்க அதிகமா இருக்கோ அதுவும் வந்து தமோகுணத்துல இருக்கு. சோ நம்ம வந்து வெறுமனே வந்து மயங்கிய நிலையில் அந்த மது மாது அந்த மாதிரியான பேராசையில நம்ம மூழ்கி இருக்கிறது மட்டும் தமோகுணம் அல்ல. அன்பு அதிகமாக தேவையில்லாத இடத்துல அதீதமாக இருந்தாலும், நமக்கு தமிழ்ல பழமொழி இருக்கு இல்லையா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நன்றுன்னு சொல்லிட்டு. சோ அந்த தமோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க? பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுறாங்க. ரஜகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க? அசுரர்களை வழிபடுறாங்க. ஏன்னா அடுத்தடுத்து இன்னும் எனக்கு நிறைய வேணும், இன்னும் எனக்கு நிறைய வேணும், அந்த மாதிரி வழிபட்டுட்டே இருக்காங்க. ஆனா சத்துவகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க? தேவர்களை வழிபடுறாங்க. இப்படி அவங்க தேவர்களை வழிபடுறதுனால எங்க தேவர்கள்லாம் இருக்காங்களோ அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. சோ ஆனா தூய பக்தர்கள் யார வழிபடுறாங்க? பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். எதற்காக பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை வழிபடணும்? ஏன்னா அவரே மூல முழுமுதற் கடவுள், அனைத்தின் மூலமும் பகவான். அப்போ நாம நம்மளுடைய தந்தை யாருன்னு தெரிஞ்சதுன்னா தந்தை கிட்ட போறத பத்தி தானே நம்ம வந்து இது பண்ணுவோம். இது வரைக்கும் எனக்கு தெரியல, இப்ப அவர் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உண்மையான அன்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சோ நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறங்கிய நிலையில இருக்கக்கூடிய கிருஷ்ண உணர்வை உயிர்ப்பித்துக் கொள்வதற்குத்தான் இந்த பக்தர்களுடைய சங்கம், ஆச்சாரியர்களுடைய கருணை மூலமாக நாம இந்த சங்கத்துல வந்து அவர் தெரிஞ்சுக்க நம்ம முயற்சி பண்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இத பார்த்தா என்ன தெரியுது? டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இத பார்த்தா என்ன தெரியுது? இந்த கசன் அங்க வச்சிருக்கேன் இல்லையா? இது என்ன புரிதல் ஏற்படுத்துது? இல்லைன்னா இது மொத்தமா பார்த்தா உங்களுக்கு என்ன புரிதல் வருது? புத்து மாதிரி தெரியுது. வெரி குட். புத்து மாதிரி தெரியுது. ஓகே, வேற என்ன தெரியுது மத்தஜி? நம்ம ஃபர்ஸ்ட் பிக்சர் பார்க்கலாம். புத்து மாதிரி தெரியுது. வேற என்னென்ன தெரியுது? புத்துக்குள்ள இருந்து ஒருத்தர் எழுந்து வராரு, மேல வந்து அன்னப்பறவை இருக்கு. சூப்பர் பிரபு. சோ இங்க வந்து நம்ம பாக்குறோம் ஹிரண்யகசிபு என்ன பண்றார்? நிறைய வருடங்களாக அவர் வந்து தவம் பண்றார். ஏன் தவம் பண்றார்? அவருடைய தம்பி ஹிரண்யாட்சனை வந்து பகவான் வராக அவதாரம் எடுத்து கொண்டுடுறார். அப்போ அவரை வந்து கொல்லணும்ன்றதுக்காக சாகா வரம் வேணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றார்? தவங்களை பண்றார். அந்த தவத்தோட பலன் நீங்க ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம் படிச்சீங்கன்னா தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவரோட வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கான். அந்த எலும்புக்குள்ள அவரோட உயிர் வந்து பரவின்னு இருக்கு, அந்த ஆத்மா வந்து உழவின்னு இருக்கான். அவ்வளவு அழகா வந்து அதுல வந்து போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்ல, வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கு. ஆனாலும் அவர் யாரை நோக்கி வந்து அவர் வந்து தவம் பண்றாரோ அவருக்கு அந்த புரிதல் இருக்கிறதுனால பிரம்மதேவர் அங்க வரார். வந்த உடனே இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா அவர் அந்த
தமோகுணத்துல இங்க ஏன் தமோகுணம் சொல்லப்படுது அப்படின்னாக்கா, பகவானை நம்ம யாராவது வெல்ல முடியுமா? அது இல்லாம இது ஒரு அறியாமையின் மூலமாக அவர் என்ன பண்றார், அவரை நான் கொல்றதுக்காக எனக்கு ஒரு சாகா வரம் வேணும் அப்படின்றத கேட்கிறார். அப்ப பிரம்மதேவர் சொல்றார், நானே வந்து ஜீவ தத்துவத்தில் அடக்கம், எனக்குமே வந்து 100 நாட்கள் 100 ஆண்டுகள், எப்படி நமக்கு வந்து மனித கணக்குப்படி ஒரு அப்ராக்சிமேட்டா இப்ப வந்து 100 இயர்ஸ்னு சொல்றோம். ஆனா நமக்கு 100 இயர்ஸே இல்லை, ஈவன் 50 இயர்ஸ்ல கூட அதை கிராஸ் பண்றதே நிறைய பேருக்கு வந்து டிஃபிகல்டிஸா இருக்கு. சோ இப்ப இங்க பிரம்மதேவருடைய அவருடைய ஆயுட்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா 100 வருடங்கள் கழித்து அவருமே வந்து என்ன ஆகுது, பிரளயம் நடக்குது. சோ நம்ம எப்படி 100 வருடத்துக்கு அப்புறம் மறைந்து போகின்றோமோ அது போல பிரம்மதேவருக்குமே அப்ப அவர் சொல்றாரு, எனக்கே அந்த தன்மை இருக்கும்போது நான் எப்படி உனக்கு சாகா வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனாலதான் ரொம்ப ட்ரிக்கியா யோசிச்சு என்ன பண்றாரு, இது ஒரு பெரிய லீலை. நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்ம ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். நம்மளுடைய இங்க கான்செப்ட் என்ன அப்படின்னா, இந்த உடலை வருத்தி அடுத்ததெல்லாம் நீங்க பார்க்கலாம் பாருங்க, தன்னுடைய கழுத்து வரைக்கும் வந்து பூமியில மறைச்சுக்கிட்டாரு. இப்படி ஒரு யோகம் செய்யணும்னு ஏதாவது அவசியமா? இது நம்ம சொல்றோம் யோகம்னு சொல்றோம். யோகம்னா என்ன? பக்தனையும் பகவானையும் எந்த ஒரு செயல் இணைக்கின்றதோ அது யோகம்னு சொல்றோம். ஆனா இப்படியெல்லாம் செய்யறதன் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை வருதானா? இல்ல. தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய பரமாத்மாவை அவங்க கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து இது எதுக்காக, என்னாலே இதையும் செய்ய முடியும்ன்ற அந்த கர்வத்தின் காரணமா. ராவணனுடைய கதை நமக்கு தெரியும் இல்லையா? சோ அவரை அங்க வந்து சிவபெருமான் வெறும் தன்னுடைய கட்டை விரலால அந்த அவருடைய கர்வத்தை வந்து அடக்கினார் அப்படின்னு பார்ப்பேன். சோ இந்த ரஜகுணத்துல இருக்கவங்க செய்யக்கூடிய தவம் எப்படின்னா, தற்பெருமையை எடுத்து சொல்றதுக்காகவும் அகங்காரத்தின் மூலமாகவும் அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய உடலை வருத்தி நாம வந்து பெருசா தவம் பண்றேன் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனா அது வந்து சரியானது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த 3 குணங்கள்ல பார்த்துட்டோம் இல்லையா? அந்த குணங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட வழிபாடு பார்த்துட்டோம். அவங்க சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த சத்து குணத்துல இருக்கவங்க எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிடுறாங்க, எது வாழ்நாளை அதிகப்படுத்துமோ, எது தன்னுடைய திருப்தியை கொடுக்குமோ, சுகத்தை கொடுக்குமோ அந்த மாதிரியான உணவு பொருட்களை சாப்பிடுறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, மிகவும் ரசம் உள்ளவையாக இருக்கும், பால் சார்ந்த கொழுப்புச்சத்து ஊட்டச்சத்து மிக்கவையாக இருக்கும், இதயத்திற்கும் உடம்புக்கும் வந்து இதமளிக்கக்கூடியவையாக இருக்கும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா காய்கறிகளும் பழங்களும் நிறைந்ததாக இருக்கும். அது போல பழச்சாறுகள், அதுக்கப்புறம் வந்து பால் சார்ந்த பொருட்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரசம் உள்ளவையாக இருக்கும். சோ அது வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டமே கொடுக்காது உடம்புக்கு. ஆனா இந்த ரஜகுணத்துல இருக்கிறது நம்ம பாக்குறோம், அது வெறும் காரம் நிறைஞ்சு அது ஒரு சோ அந்த நமக்கு தெரியும் அந்த ஒவ்வொருத்தவங்களுடைய. ஒரே ஒரு நிமிஷம். இந்த ரஜகுணத்துல இருக்கக்கூடிய சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, புளிப்பா, உப்பு நிறைந்ததா, சூடா, ரொம்ப காரமா, இந்த மாதிரியான விஷயங்கள். அது என்ன ஆகும்னா, நாக்குல ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஒரே எரிச்சல் தரும். ஆனா அது வந்து ஒரு விதமான அவங்களுக்கு ஒரு பற்றுதலை கொடுக்குது. சோ அது வந்து ரஜகுணத்துல இருக்கவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு. தமகுணத்தில் இருக்கக்கூடிய சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி சமைச்ச இது நீங்க உடனே 3 மணி நேரம்னா நம்மலாம் அப்படித்தானே இது பண்றோம். பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடுற பிரசாதத்துக்கு வந்து அது ஒரு விலக்கு அப்படின்னு பாக்குறோம். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஒரு நாள் முன்னாடி இது பண்ணதே கூட அவங்க சாப்பிடுவாங்க. அதுல ஒரு சிலருக்கு ஆர்வமும் கூட. சுவையே இல்லாத ஒண்ணு, பழைய ஊசி போன எச்சில் பட்ட, யாரும் தொடவே தகாத, நம்மளை சுத்தி நீங்க கொஞ்சம் கண்ணு மூடி அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த 3 குணத்துல இருக்கவங்களை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நம்ம அவங்களுக்குள்ளாரதான் இருக்கும், இல்ல நமக்குள்ளே கூட இந்த இதுல விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இந்த தமகுணத்துல இருக்கவங்க அருந்தக்கூடிய உணவு, சாப்பிடக்கூடிய உணவுகள் இப்படித்தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இங்க நம்ம வந்து அடுத்து வந்து யாகம், நம்ம என்ன பார்த்தோம், உணவு பார்த்தாச்சு. இப்ப யாகம் என்ன பண்றது, எப்படிப்பட்ட யாகங்கள் பண்றாங்க 3 குணத்துல அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எந்த பலனையும் எதிர்பார்க்காம எனக்கு விதிக்கப்பட்ட கடமை அதை நான் செய்யணும், அது சாஸ்திர விதிப்படி அவங்க ஃபாலோ பண்றது. இது வந்து சத்துவ குணத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய யாகம். எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, கலியுகத்துக்கு உண்டான யாகம் என்ன அப்படின்னாக்கா, தர்மம் என்ன அப்படின்னாக்கா, நாம யஜ்ஞம். பகவானே நீங்க 10வது அத்தியாயத்துல படிச்சிருப்பீங்க, நானே வந்து நாம யஜ்ஞமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்க. சோ இந்த சத்துவகுணத்தில் நாம செய்யக்கூடிய யஜ்ஞம் என்னவாக இருக்கு அப்படின்னாக்கா, எதையும் எதிர்பார்க்காம சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு நம்ம யஜ்ஞங்கள் வந்து சத்துவகுணத்தில். ஆனா ரஜகுணத்துல இருக்கவங்க, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அவன் எப்படிப்பட்ட தவம் செய்தான், எதற்காக அவ்வளவு உடலை வருத்தி அப்படி தவம் செய்யணும்னு அவசியம் இருக்கா, எதற்காக பண்ணாரு, சாகா வரம் வேணும்ன்றதுக்காக. அதனால ஏதோ ஒரு பௌதிகமான நன்மை அடையறதுக்காக ஒருத்தவங்க யாகம் பண்றாங்க அப்படின்னா அது ரஜகுணத்தை சார்ந்த யாகமாக இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா,
தமோகுணத்தோட யாகம் எப்படி இருக்கு இங்க ரொம்ப கிளியரா கொடுத்திருக்காங்க. பிரசாத விநியோகம் இல்லாம, வேத மந்திரங்களோட உச்சாடனம் இல்லாம, புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்காம யாரெல்லாம் யாகம் பண்றாங்களோ அது வந்து தமோகுணத்தை சார்ந்த யாகமாக கருதப்படுகின்றது. இங்க வந்து பார்க்கலாம், இந்த அசுரன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவர் நம்ம சிவபெருமான் கிட்ட வந்து தன்னுடைய உடலை வருத்தி, நான் வந்து என்னுடைய தலையை வெட்டி போட்டா நீ சாட்டிஸ்ஃபை ஆகுங்க, எனக்கு இந்த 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 இதை கொடுக்கணும், நீங்க இந்த வரத்தை கொடுக்கணும்ன்றார். கடைசியில என்னாச்சு, வரம் கொடுத்த தலையிலே கை வச்ச மாதிரி இவர் என்ன பண்றாரு, நீ யார தொடுறியோ அவங்க வந்து பஸ்பம் ஆயிடுவாங்கன்னு சொல்லி வரம் கேட்கிறான். அதை கொடுத்துட்டார் அவர், பக்தன் கேட்கிறான்ட்டு. இல்லைன்னா நான் என்னுடைய தலையை அறுத்துக்கிறேன்னு பயமுறுத்துறான். அதனால கொடுத்துட்டான். கடைசியில என்னாச்சு, நான் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கவா நீங்க கொடுத்தது உண்மையான்னு சொல்லிட்டு, அப்போ நம்பிக்கையே கிடையாது. அப்ப இந்த மாதிரியான குணத்துல செய்யக்கூடிய யாகம் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தோட யாகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்தது இப்ப நம்ம என்னென்ன பார்த்தோம், யாகம் பார்த்தாச்சு. இப்ப தவம், தவம் எப்படிப்பட்ட தவங்கள் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முழுமுதற் கடவுள் பகவான், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியவங்க, தாய் தந்தையர், மற்ற உறவினர்கள், வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, இதையெல்லாம் மற்றும் தூய்மையாக இருக்கிறது, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை, இதெல்லாம் உடல் சார்ந்த தவங்கள். 3 விதமான தவங்கள் பார்க்க. நீங்க கம்மி பண்ணுங்க ஒரு நிமிஷம். மூன்று விதமான தவங்கள் நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு உடலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய தவங்கள், நம்மளுடைய வாக்கு பேசுறதை வச்சு செய்யக்கூடிய தவங்கள், நம்மளுடைய செயல்களின் மூலமாக. 3 விதமான தவங்கள். சோ இந்த உடலை வச்சு என்ன மாதிரியான தவங்கள் பண்ணணும், நமஸ்காரம் பண்றது, பணிவோடு இருக்கிறது, பெரியவங்களுக்கு கோவில்ல அர்ச்ச விக்கிரக வழிபாடு, பிராமணர்களுக்கு, ஆன்மீக குரு, பெரிய வீட்டுல இருக்கவங்களுக்கு வந்து மரியாதை பண்றது. அது மட்டும் அல்லாம தூய்மை அப்படின்னாலே அகத்தூய்மை, புற தூய்மை, தினமும் நம்ம குளிக்கிறது. இதை பத்தி வைஷ்ணவ கலாச்சாரத்துல ரொம்ப டீட்டெயிலா நம்ம படிப்போம். மனசுக்குள்ள பிரபு சொன்னாங்க அழகா, காம குரோப லோபம் எல்லாம் இல்லாம இருக்கிறது. சோ புற தூய்மை, அகத்தூய்மை, உள்ளறையும் நமக்குள்ள தூய்மையாக இருக்கிறது, அகத்தூய்மை, எளிமையாக இருக்குது, சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். புரோபாதர் என்ன சொல்லியிருக்காரு, நம்மளுடைய எப்ப பக்தியில நம்ம வர ஆரம்பிச்சிட்டோம், நம்ம தேவையே இல்லை. ஏன்னா மரணம் எப்ப சம்பவிக்கனே தெரியாது. இப்ப கிடைச்ச இந்த பிறப்பை பகவானுடைய திருப்திக்காக நான் எப்படியெல்லாம் நான் அவரை திருப்திப்படுத்துறது, மீண்டும் எனக்கு இந்த பிறவாமை வேணும், அப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும், சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். இல்லைன்னா எது படோட்டவமா சேருமோ அப்ப கண்டிப்பா அதுக்குண்டான பலனை நான் அனுபவிச்சே ஆக வேண்டும். அடுத்தது பிரம்மச்சரியம். சோ பிரம்மச்சரியம் கிரகஸ்தர்களுக்குமே கூட பிரம்மச்சரியம் இருக்கு. இந்த 4 வருணங்கள், 4 ஆசிரமங்கள்லாம் பாக்குறோம் இல்லையா. சோ இந்த உடலை பயன்படுத்தி தூய்மையாக இருக்கிறது. அஹிம்சை, இந்த ஜீவகாருண்யம். சோ இதெல்லாம் வந்து இந்த உடலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய தவங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து வாக்கு, பேசுறதுல என்ன தவம் அப்படின்னாக்கா, உண்மையை பேசணும், இனிமையாக பேசணும். நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்ல வர கருத்துக்களை வந்து இனிமையா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றது. அது போல நன்மை அளிக்கக்கூடிய பேச்சாக இருக்கும். இப்ப 2 மணி நேரம் உட்காந்து பேசுறாங்க அப்படின்னாக்கா அதுல ஏதாவது பலன் இருக்கா. சோ பேச்சு அப்படின்னு வந்துட்டாலே நீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல படிப்போம், பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளை, அவரை பத்தி குளோரிஃபை பண்றது மட்டும்தான் பேச்சு. மத்ததெல்லாம் வீணான ஒண்ணு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நாம மத்தவங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பேச்சா பேசணும். நம்மளுடைய பேச்சு மத்தவங்களையும் கிருஷ்ண பக்தியை உயிர்ப்பித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிறருடைய மனதை துன்புறுத்தாத வகையில நம்மளுடைய பேச்சு இருக்கணும். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல், அதற்கு கண்டிப்பா நம்ம எப்ப அதுக்கு பிரயத்னம் பண்றோமோ பகவான் அதுக்கு உண்டான வழிகளை வந்து காட்டி கொடுப்பார். சோ நம்ம இப்ப வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணோம் இல்லையா. இதுக்கு நிறைய நம்ம இதுலயே வந்து ஸ்லோகம் கிளாஸ் எல்லாம் இருக்கு. சோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதுல ஜாயின் பண்ணலாம். சோ இதெல்லாம் வந்து வாக்கு, பேசுற அந்த வாக்கு இருக்குல்ல, அதோடைய தவங்கள் என்னென்னது, உண்மையா பேசணும், இனிமையாக பேசணும், நன்மை அளிக்கக்கூடியதாக பேசணும், மத்தவங்க மனசு கஷ்டப்படுத்தாம பேசணும். நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம என்னென்ன படிக்கிறோமோ அதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பகவான் பரபிரம்மம், பரமாத்மாவாக எல்லாருடைய அசையும் அசையாத எல்லாத்துலயும் அவர் வீட்டு இருக்காருன்னு சொல்றோம். அப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா. அப்ப அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம கேட்கலாம், நான் போலனாலும் அவங்க என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி வராங்களேன்னு. எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதற்கு கண்டிப்பாக காரணம் இருக்கும். என்னுடைய பூர்வ ஜென்ம பலன் இதை நான் அனுபவிச்சுதான் போனோம். அதுக்கு நம்ம உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், அதை உள்வாங்கிட்டு அதை எப்படி பண்ணா
அந்த சுச்சுவேஷன் வராம முடியுமோ அதை நம்ம பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதை டைஜஸ்ட் பண்ற அளவுக்கு நம்மள அந்த குணத்தை வளர்த்து கொள்ளணும். அது பக்தி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல சொல்ல நம்மளுடைய இந்த இதெல்லாம் நம்ம கலங்கங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும். ஸோ பிறருடைய மனதை துன்புறுத்தாத வகையில நம்மளுடைய பேச்சு இருக்கணும். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாக்கின் தவங்கள். இத்தனை விஷயங்களும் நம்மளுடைய இஸ்கான் மேங்களூர்ல ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. கொரோனா டைம்ல ஸ்டார்ட் பண்ணது. இப்ப நீங்க 60வது பேட்ச் 13 லாங்குவேஜ்ல நமக்கு வந்து கிளாஸ் போயிட்டு இருக்கு. காலையில 3 மணிக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். சில பக்தர்கள் 2:30 மணிக்கெல்லாம் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஏர்லி மார்னிங் சாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு காலையில ஆரம்பிக்கிறது நமக்கு 10 மணி வரைக்கும் சர்வீஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க வந்து எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்க முடியுதோ அப்ப நீங்க வந்து கண்டிப்பாக சத் சங்கத்துல சேர்ந்து நீங்க அவங்க கூட சேர்ந்து சாண்டிங் பண்றதா இருக்கலாம், இல்ல பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறது, ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறதாக இருக்கலாம். 3 மணிக்கு நம்மளோட சாண்டிங் ஸ்டார்ட் ஆகுது. 4:30 மணிக்கு டெம்பிளோட லிங்க்ல வந்து மங்களார்த்தி அட்டன் பண்ணலாம் நீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருப்பி 5:30ல இருந்து 5:50 வரைக்கும் தினமும் ஒரு ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து நம்ம படிக்கிறோம். அடுத்து திருப்பி 5:50ல இருந்து கண்டினியூஸா 8:30 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் பக்தர்கள் சைத்தன்ய சரிதாமிரதம் படிக்கிறதா இருக்கட்டும், துளசி அந்த கீர்த்தனைகள் படிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் போகுது. இதை தவிர்த்து நீங்க தெரியும் L1 கிளாஸ் 4 டைமிங்ல நடக்குது. அடுத்து இப்ப L2 நம்ம அப்படியே கன்வெர்ட் ஆகுறோம். L3 கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து அதையெல்லாம் பயன்படுத்தி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்களை ஒழிச்சு நல்ல குணங்களை வளர்த்து கொள்ளணும்னு பார்க்கணும். மனசோட தவம் என்ன? செயல் நான் சொன்னேன், மன்னிக்கணும். ஸோ உடல், அதுக்கப்புறம் மனம், வாக்கு. உடல் நம்ம பார்த்தாச்சு, வாக்கு என்னன்னு பார்த்தாச்சு, மனசோட தவம். நான் வெளியில வந்து ஒரு பெரிய நல்ல மாதிரி காட்டிட்டு உள்ளார எல்லா பிரபு சொன்னது போல காம குரோத லோப அந்த 6 விஷயங்களையும் உள்ள வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நான் வந்து தூய்மையானவனானா இல்ல, பசுத்தோல் போர்த்திய புலி இல்லையா? சோ இந்த கதை நம்மளோட L2 கண்டினியூ ஆக போறோம் இல்லையா, அதுல நம்ம பார்க்கலாம். இது ஒரு பெரிய கதை. சோ இந்த மனசு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, என்ன நமக்கு கிடைச்சிருக்கோ அதை வச்சு திருப்தி அடையணும். அது இல்லாம அவங்க இதை வச்சிருக்காங்களே இவங்க அதை வச்சிருக்காங்களேன்னு பாத்தீங்கன்னா நம்மளும் என்ன பண்றோம், அந்த காமத்துல பொறாமையில நம்ம என்ன பண்றோம், நம்மளே அறியாம நிறைய தவறான விஷயங்களை பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நமக்கு கிடைச்சிருக்கிறத வச்சு திருப்தியாக இருக்கிறது, எளிமையாக வாழ கத்துக்கிறது, மேக்சிமம் மௌனமாக இருந்தாலே நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் வந்துடும். சுய கட்டுப்பாடு, பிரபு சொன்னது போல சுய கட்டுப்பாடு. நாம இருக்கிற இடத்துல தூய்மை அப்படின்னாக்கா நம்ம இந்த அக தூய்மை புற தூய்மை அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்றது மனதில் உள்ள தவங்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல இருக்கவங்க இந்த 3 விஷயங்களையும் உடல், மனம், வாக்கு இது எல்லாத்தையும் எதையும் எதிர்பார்க்காம பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறாங்க. அது சத்துவகுணத்துல இருக்கவங்க செய்யக்கூடிய தவங்கள். அவங்க இந்த உடலை உபயோகப்படுத்தி என்ன பண்றாங்க, பரிக்கிரம போறாங்க, புனித யாத்திரை ஸ்தலத்துக்கு போறாங்க, பக்தர்களோட சங்கத்துல இருந்து பக்தி பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அவரை பத்தி பேசுறது, எப்போ உங்களை சுத்தி இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தா தவறான விஷயங்கள் எதுவும் நமக்கு வராது அப்படின்றத பார்க்கலாம். சோ சத்துவகுணத்துல இருக்கவங்க இந்த சத் சங்கத்துல இருக்காங்க இல்லையா? ஆனா இதே ரஜகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க, நான் ஒரு பெரிய ஒரு அகங்காரம், கர்வம், மானம், மரியாதை அதை பெறதுக்காக நான் என்னென்னலாம் இந்த 3 உடல், மனம், வாக்கு அதை உபயோகப்படுத்தி என்னுடைய அகங்காரத்தையும் என்னுடைய தற்பெருமையும் நான் பேசி நான் சஞ்சலமாக இருக்கேன் அப்படின்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தோட விஷயம் அப்படின்னு பார்க்கணும். அது எப்படிப்பட்டதுன்னா தற்காலிகமானது, எப்பவும் சஞ்சலமானது, அது முழுமையான ஒன்று இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். அதே உடல், மனம், வாக்கு அதை 3ஐயும் உபயோகப்படுத்தி மற்றவங்களை அழிக்கிறதுக்காகவோ அல்லது துன்புறுத்துவதற்காகவோ நான் என்னையே வருத்திக் கொள்கின்றேன் அல்லவா? சோ அது வந்து தமோகுணத்தில் செய்யக்கூடிய தவங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம ஹிரண்யகசிபுவாக இருக்கட்டும் அல்லது அந்த பகாசுரன் அந்த அசுரனாக இருக்கட்டும், சோ இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உடலே வருத்தி மத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக நான் என்னை கூட அழிச்சுக்குவேன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்துல செய்யக்கூடிய தவங்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்து தானம். யாகம்னா என்னன்னு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து தவம் பார்த்தாச்சு. தானம் சத்துவகுணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இது என்னோட கடமை இல்லையா, என்னுடைய கடமை, அதனால சரியான நபருக்கு சரியான இடத்துல சரியான ரீதியில வந்து எதையும் எதிர்பார்க்காம அவங்க பண்ற விஷயங்கள் வந்து தானம் அப்படின்னு சொல்லப்படுது. எக்ஸாம்பிள் இங்க கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பிரபுபாதருடைய புத்தகங்களை வந்து நிறைய விநியோகம் பண்றோம்.
இது சார்ந்த ஒரு கதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து சரியான இடத்துல சரியான நபருக்கு நம்ம பண்றது வந்து சத்துவகுணத்தோட தவம். ஆனா இங்க பாருங்க, கோவிட் டைம்ல நம்ம பார்த்திருக்கலாம், அவங்க பண்ணது என்னவோ சின்ன விஷயம், ஆனா பெருசா வந்து பிரபலப்படுத்திக்கிறது. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து அவங்க செய்யறாங்க இல்லையா, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய தானம் ரஜகுணத்துல இருந்து செய்யக்கூடிய தானம். தூய்மையற்ற இடத்துல, தூய்மையற்ற காலத்துல, தகுதியற்ற நபர்களுக்கு எந்த ஒரு கவனமும் மரியாதையும் இல்லாம நாம செய்யறோமே தானம், அது வந்து தமோ குணத்தை சேர்ந்ததாக இருக்கு. இப்ப யாரோ ஒருத்தவங்க வழியில வந்து நம்ம கிட்ட காசு கேட்கறாங்க அப்படின்னா நாம உடனே இறக்கப்பட்டு அவங்க கிட்ட கொடுத்துறோம். முறையற்ற காலம், தகுதியற்ற நபர்களுக்கு, தூய்மையற்ற இடத்துல நம்ம கொடுக்குறோம். தக்க கவனமும் மரியாதையும் இல்லாம என்ன ஆகுது, அவங்க அதை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க, மீண்டும் ஏதோ ஒரு மதுவோ ஏதோ குடிச்சிட்டு மீண்டும் அவங்க வந்து கதி வந்து வேற மாதிரி போகுது. அப்ப அந்த கர்மத்துல எனக்கும் பலன் உண்டு. ஏன்னா அவன் அந்த நிலையை அடையிறதுக்கு நான் கொடுத்த ஏதோ ஒரு செல்வம் வந்து அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இங்க அவங்க கேட்கும்போது பகவானுடைய பிரசாதத்தை நம்ம கொடுக்கலாம். நம்ம டெம்பிள்ல இருந்து வாங்கின பிரசாதம் ஏதோ ஒண்ணு கொடுக்கலாம். சோ அவங்களையும் ஹரிநாமத்தை சொல்ல வைக்கலாம். சோ இந்த மாதிரி அவங்கள தூய்மைப்படுத்த முயற்சி செய்யணுமே ஒழிய தமோகுணத்துல செய்யக்கூடிய தானம் எப்படிப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, இப்ப ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம். அதோடைய இது என்ன அப்படின்னா, ஆஹ் ஓம் என்பது ஒரு பிரணவ மந்திரம் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா. பகவான் ஒரு ஒரு இதா நான் என்னவா இருக்கேன்லாம் சொல்றாரு. அப்போ வந்து ஓம் என்ற பிரணவ மந்திரமாக இருக்கேன். நம்ம வந்து பிரார்த்தனைகள் செய்யும்போது கூட ஓம் அப்படின்னு சொல்லிதான் நம்ம இது பண்ணுவோம். ஓம் சொன்னதுக்கு அப்புறம் தான் அது அதுதான் உயிர் மூச்சு. அதை சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த மந்திரத்துக்கே வந்து ஒரு சக்தி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த ஓம் தத் சத் என்பது வந்து பகவானுடைய பரம பூரண உண்மையை குறிக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எந்த ஒரு வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும், யாகங்கள் செய்யும் போதும் பகவானை திருப்தி பண்றதுக்காக இந்த பிராமணர்களால உச்சரிக்கப்படக்கூடிய மந்திரம் வந்து ஓம் தத் சத் அப்படின்னு சொல்றோம். சோ இது வந்து பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றார்கள். சோ இந்த 3 விஷயம் நம்ம பார்த்தோம். யாகம், தானம், தவம். யாகம்னா அந்த 3 குணத்துல எப்படி, தானம் என்பது வந்து 3 குணத்துல எப்படி, தவம் எப்படி 3 விதமான தவம் உடல், மனம், வாக்கு பயன்படுத்தி பண்றாங்கன்றத நம்ம பார்த்தோம். சோ பலனை எதுவும் எதிர்பார்க்காம பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓம், அந்த செயல்களை வந்து செய்யும் போது நாம தத் அப்படின்ற சப்தத்தோட செய்யறோம். அது வந்து எதற்காக அப்படின்னாக்கா, இந்த பௌதிகமான ஜட உலகத்தின் பந்தத்துல இருந்து நம்மள விடுவிக்கிறதுக்காக இந்த தத் அப்படின்ற சப்தம் வந்து நமக்கு உதவுது. ஓம் தத் சத் அப்படின்னாக்கா பகவான் பூரணமானவர், உண்மையானவர். நம்ம சொல்றோம்ல சச்சித் ஆனந்த விக்கிரகம். பகவான் வந்து ரூபம் இல்லைன்னு சொல்றவங்களுக்காக சொல்றது. சத் சித் ஆனந்த ரூபம் அப்படின்னு சொல்றோம். பகவான் உண்மை, சத்து. அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றார். யாரெல்லாம் பகவான போற்றி அவருக்கு பக்தி பண்றாங்களோ, அந்த அந்த மாதிரி யாகங்களை பண்றாங்களோ அவங்களும் உண்மையானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம என்ன பண்றோம், அவரை திருப்திப்படுத்துறதுக்காக யாகம், தானம், தவம் செய்யறோம் இல்லையா, அதுதான் வந்து சத் என்று அழைக்கப்படுகின்றது. சோ பரமரின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படக்கூடிய யாகம், தவம், தானம் அதெல்லாம் அசத் எனப்படுகின்றது. அதால இந்த பிரிவில மட்டும் இல்ல, அடுத்த பிரிவில கூட நமக்கு பயனே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இப்படியாக 28 ஸ்லோகங்கள் முடிந்தது. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோऽध्यायः. ஹரி ஓம். ஓகே, சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, 28 ஸ்லோகங்களை கொண்டது இந்த 17வது அத்தியாயம். அதாவது ஸ்ரத்தத்ரய விபாக யோகம். அந்த நம்பிக்கையோட உட்பிரிவுகள்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் வந்து பகவான் இடத்துல நீங்க தான் பூரணமானவர் அப்படின்னா, இந்த சாஸ்திரத்துல சொல்லாத மாதிரி வழிபாடு பண்றாங்களே, அவங்க எந்த குணத்துல வழிபாடு பண்றாங்கன்றதை கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் சொல்ற, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சுபாவம் இருக்கு, ஒரு குணத்தோட சுபாவம், அதன் விளைவாக அவங்களுடைய வழிபாடுகள் இருக்கு, அதை சார்ந்து. அப்படிப்பட்டவங்க அந்த 3 குணத்துல இருக்கவங்க எந்த மாதிரியான உணவு வகைகளை எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்றத பார்த்தோம். அந்த அந்த 3 குணத்துல அவங்க செய்யக்கூடிய அந்த தவம் எப்படிப்பட்டது, யக்ஞம் எப்படிப்பட்டது, அது போல அவங்களுடைய தானம் எப்படிப்பட்டதாக இருக்கு 3 குணத்துல, எதற்காக நாம ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து
வந்து எந்த ஒரு யாகம் தானம் தவத்தை சேரும் அப்படின்றத பத்திலாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். சோ அத்தனை பக்தர்களுக்கும் வந்து ஹரே கிருஷ்ணா. ஷார்ப்பா முடிச்சாச்சு. 10:03. ஓகே, ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கேட்கலாம். மன்னிக்கணும், கொஞ்சம் வேகமா போயாச்சு. நோ ப்ராப்ளம். L2ல நம்ம ரொம்ப டீட்டெயிலா படிப்போம். சொல்லுங்க, ஏதாவது கேள்விகள், கருத்துக்கள், இல்ல நீங்க எதனா எக்ஸ்பிளைன் சொன்னீங்கன்னா சொல்லலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம்னா பிரணவ மந்திரம் சொன்னீங்க. தத் சத்னா என்னது மாதாஜி? அது எனக்கு புரியல. என்பது நம்ம எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அந்த மந்திரத்தோட சேர்த்து நம்ம செய்யறோம். ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஓம் நம்ம ஆரம்பிக்கிறோம். தத் அப்படின்போது நீங்க எந்த ஒரு யக்னம் செய்யும்போது அந்த செயல் செய்யும்போது அதை சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம டீட்டெயிலா L2ல படிப்போம் மாதாஜி. ஓம் தத் சத் பூர்ணமானவர். அந்த அந்த செயலை நம்ம அதை சொல்லி முடிக்கிறோம். நீங்க கூட கிளாஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், ராதிகா மாதாஜி கிளாஸ் முடிக்கும் போது ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. அப்படின்னா நான் இப்போ வந்து பாகவதம் சொல்றது வந்து பகவானுக்காக இல்லையா, அவருக்காக நம்ம இந்த செயலை செய்து முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க முடிக்கிறது. இன்னும் டீட்டெயிலா பார்ப்போம் அடுத்த இதுல. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, வேற ஏதாவது கேள்விகள், கருத்துக்கள்? இதுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம பார்த்த அளவுக்கு கேள்விப்பட்டதோ இல்லை படிச்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக வருத்திக்கிட்டு தான் தவம் இருந்ததா அதிகமாக பார்த்துருக்கோம் மாதாஜி. ரொம்ப லேசா இல்லை கொஞ்சம் கூலா அந்த மாதிரி பகவானே சங்கடப்படுற அளவுக்கு தான் அதிகமாக நிறைய பேர் பண்ணதாவே பார்த்ததும் கேட்டதும் படிச்சதுமா இருக்கு. ஓகே, அது ஒரு கேள்வியா இருக்கு மாதாஜி. சரி, அதோட பலன் என்ன? அவங்க அப்படி பண்ணினதோட பலன் என்ன? இப்ப நீங்க எக்ஸாம்பிள் இரண்யகசிபுவை பாருங்க பிரபு. அவர் தன்னுடைய உடலை வருத்திக்கிட்டு அவர் தவம் பண்றார். அந்த வெறும் எலும்பு தான் இருக்கான். அந்த எலும்புல அந்த உயிர் வந்து ஆத்மா வந்து அப்படியே ஓடின்னு இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆனா இப்படி அவர் எதுக்காக அவங்க இப்படியே அவங்க இருந்து கேட்டதுலயுமே வந்து ஒரு 80% தவம் இருந்தவங்க வந்து சுயநலமா அவங்களுக்காக தான் கேட்டதாகவும் இருக்கு. கரெக்ட். சரி, வேற ஏதாவது பொதுநலமாகவோ வேற ஏதாவது சொல்லுங்க. வேற எந்த மாதிரியான இது இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல பொது நலமா அந்த மாதிரி படிச்ச மாதிரி இல்ல. சுயமா அவங்க பெரிய ஆளா வரணும், இல்ல தனக்கு ஏதோ ஒரு அது சுயநலம் அதிகமா உள்ளதா, தனக்கு தானே தேவைக்கோ தன்னை சார்ந்தவங்களுக்கு தேவைக்கான மாதிரி தான், இல்லைன்னா தன்னை வெளில யாரும் முடியாத மாதிரி அந்த மாதிரி கலந்து தான் அவர் நானுங்கிற ஒரு இது கர்வத்தோட வாங்கினதா தான் அதிகமா. கரெக்ட். அப்ப நீங்களே அந்த கன்க்ளூஷன் வந்துட்டீங்க. அதால ஏதாவது பலன் இருக்கா? இப்ப இரண்யகசிபு இவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் சாகா வரத்துக்காக பண்ணி என்ன பலன்? ஆக்சுவலா எல்லாமே வந்து பகவானிடத்துலதான் சிருஷ்டிக்கப்பட்டது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல எப்படி அலைகளை வந்து நம்ம எண்ணில கணக்கிட முடியாதோ அது போல பகவானுடைய அவதாரங்களும் வந்து அத்தனை இருக்கு. ஆனா அது வந்து ஒரு 6 தலைப்பா நம்ம பாத்துறோம். அதுல வந்து ஒண்ணு வந்து புருஷ அவதாரம், மன்வந்திர அவதாரம், குண அவதாரம், லீலா அவதாரம், சக்தியாபிஷ அவதாரம். இந்த மாதிரி 6 விதமான அவதாரங்கள் இருக்கு. அதுல புருஷ அவதாரத்தை நம்ம பாக்குறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரே தன்னுடைய முதல் விரிவங்கமாக அவர் என்னவா வராரு? காரணதகசாய் விஷ்ணு அல்லது மகாவிஷ்ணுவா வரார். அவருடைய ரோமங்கள்ல இருந்து நீங்க ஸ்ரீமத் பாகவதத்தோட முதல் அந்த ஸ்கந்தத்தோட அட்டைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அவரோட ரோமங்கள்ல இருந்து முட்டையா அந்த அண்டங்கள் வருது அப்படின்னு பாக்குறோம். அதுக்குள்ளார அவரே வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாய் விஷ்ணுவா போறார். அவரிடத்துல இருந்து திருப்பி சிரோதகசாய் விஷ்ணுவா என்னெல்லாம் சிருஷ்டிக்கப்படுதோ எல்லாமே அதுக்குள்ள. அப்படி எல்லாமே அவர்கிட்ட இருந்து வருதுன்னும் போது நம்ம அவருக்கு அடிமைப்பட்டவர் தானே. நம்ம அவருக்குள்ளாரவர் தான். நம்ம அவரு நம்மள அவரை தனிச்சு நம்ம ஏதாவது பார்க்க முடியுமா? அப்படி இருக்கிற சமயத்துல நான் தான் என்னதான் எல்லாரும் புகழணும், நான் அவங்கள அடக்கி ஆளணும் அப்படின்னு இரண்யகசிபு பண்றது சரியா தவறா? தவறுதான் மாதாஜி. அந்த மாதிரியான விஷயத்துல அவங்க உடலை வருத்தி செய்யக்கூடிய தவத்தோட பலன் தான் என்ன? அது ஏதாவது பலன் இருக்கு. ஆனா தவமே கிடையாது. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்ததே அதுதான். 3 குணம் இருக்கு. அந்த 3 குணத்துக்கு ஏத்தாப்போல அவங்க தவம் பண்றாங்க. ஆனா இந்த ரஜகுணத்துல இருக்கக்கூடிய தவமோ அல்லது தமோ குணத்துல இருக்கக்கூடிய தவமோ அவங்கள வந்து ஒரு நன்மைக்கு கொண்டு போகாது. கடைசியில என்னாச்சு? அவரை வந்து பகவானாலேயே அவர் வந்து
மரணத்தை சம்பவிச்சார். நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்யகசிபு வந்து கொல்லப்பட்டார் நம்ம பாக்குறோம். அதே நீங்க வந்து சத்துவ குணத்துல யாரு, துருவ மகாராஜர் 5 வயது குழந்தை. அவரும் வந்து போக்கஸ்டா எதுக்கு வந்தாரு, 5 வயது குழந்தை தன்னுடைய தந்தை உத்தானபாதருடைய மடியில போய் உட்காரணும்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா தன்னுடைய சித்தியோட பிள்ளை ஒரு சைட்ல உட்கார்ந்துருக்காரு, குழந்தை இல்லையா. உடனே இவரும் போய் அந்த மடியில உட்காரணும்னு ஆசைப்படுறாரு. உடனே சுருச்சி அவரோட சித்தி என்ன பண்றா, வேகமா அந்த குழந்தைய தூக்கி தள்ளி போடுறா, அப்பா மடியில இருந்து தூக்கி கீழே போட்டுறா. போட்டுட்டு இந்த இடத்துல நீ உட்காரணும்னா நீ என்னுடைய வயித்துல மகனா பிறந்திருக்கணும்னு சொல்றா. குழந்தை அழுது, சத்திரியன் இல்லவா, பயங்கர கோபம் வருது, அப்படியே அழுதுட்டே அம்மா கிட்ட போறா. அம்மா வந்து சுனிதி, அவ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கா அரண்மனையில இருந்து. இப்போ சுனிதி கிட்ட போய் சொல்றா, இந்த மாதிரி சித்தி ஏன் இப்படி பண்றா, இதுக்கு என்ன தீரும் போது அம்மா சொல்றா, அதுக்கு வந்து பகவான் தான் நமக்கு வந்து இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். அவர் எங்க இருப்பார், காட்டுல இருப்பார். சரி, நான் அவரை போய் பார்த்து இவரை விட பெருசா நான் வந்து ஒரு இவர் தானே இப்ப பிரபஞ்சத்தை ஆண்டுன்னு இருக்காரு, அப்பா உத்தானபாதர், இவரை விட ஒரு பெருசா நிலையில நான் போயிடணும் அப்படின்னுட்டு அவர் போறார். போற வழியில நாரத ரிஷி கிடைக்கிறார். நாரத ரிஷி என்ன சொல்றாரு, எங்கப்பா போற, 5 வயசு குழந்தை எங்க போற, இல்ல நான் வந்து காட்டுல போய் தவம் பண்ண போறேன், பகவான கிட்ட போய் நான் கொஞ்சம் கேட்க வேண்டியது இருக்கு. 5 வயசு குழந்தை காட்டுக்கு போறேன்ற, அங்க எல்லாம் எவ்வளவு பெரிய மிருகங்கள்லாம் இருக்கும்ல, நீ போ அப்படின்றாரு. கேட்கல. ஒரு சத்திரியன், அது இல்லாம ஒரு 5 வயசுலயே அந்த குழந்தை அவ்வளவு உறுதியோட இருக்கு. உடனே என்ன பண்றாரு, அவரு ஒரு குருவாக இருந்து அவருக்கு வந்து அந்த பகவானுடைய நாமத்தை அவர் சொல்லித்தரார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. சோ அந்த நாமத்தை எடுத்துட்டு எப்படி நீ தவம் பண்ண, ஏன்னா ரொம்ப ஸ்ரத்தையா இருக்கு அந்த குழந்தை, அதனால என்ன பண்றார், எப்படி தவம் பண்றன்ற முறையை சொல்லித்தரார். ஒரு சுத்த சத்துவகுணத்தில் இருந்த பக்தன் மூலமாக கேட்டதுனால துருவ மகாராஜர் அவர் சொன்னதுபடி அவர் என்ன பண்றார், தவம் பண்றார். எப்படி தவம் பண்றார், நீங்க அந்த அந்த கதை நம்ம படிப்போம். அதாவது ஒரு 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 மாதம் வரைக்கும் வெறும் பழங்கள் எடுத்துக்கிட்டார். அடுத்த மாதம் ஃபுல்லா என்ன பண்ணார், மரத்துல இருந்து காஞ்சி வளர்ந்து கீழே விழுது இல்லையா, அது கூட கஷ்டப்படுத்த கூடாதாம். வேஸ்டா கீழே விழுற காஞ்சி போன இலைகளை எடுத்துக்கொண்டார் ஒரு மாதம். அதுக்கடுத்து என்ன பண்றார், வெறும் தண்ணி மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறார். அடுத்து என்ன பண்றார், 6 மாதம் வெறும் காத்த மட்டும் எடுத்துக்கிட்டார். இப்படி அவர் வந்து இந்த தவத்துக்கும் ஹிரண்யகசிபுவோட தவத்துக்கும் என்ன வேறுபாடுன்றத நம்ம பார்க்கலாம். ஹிரண்யகசிபு நான் சாகா வரம் வேணும், ஏன்னா என்னுடைய அண்ணனை கொன்னுட்டாரு பகவான் விஷ்ணு, அவரை நான் திருப்பி கொல்லணும், அப்போ அவனை விட பெரிய பலசாலியா வேணும், என்னை யாராலும் கொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சக்தி வேணும்ன்றது அவரு. ஆனா இவர் என்ன பண்ணார், அப்பா என்ன இப்படி கஷ்டப்படுத்திட்டார், அப்போ அவரை விட உயர்ந்த நிலை போகணும். அதுதான் இவங்க 2 பேரோட நோக்கம் வேற மாதிரியாக இருந்தாலும் பகவானை பார்த்த மாத்திரத்துல ஆஹ் இவருக்கு துருவ மன்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா, துருவராஜனுக்கு பகவானுடைய திருப்பாதத்தை பார்த்த உடனே அவர் என்ன வேண்டி அவர் தவம் பண்ண வந்தாரோ அது மறந்துருச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நிக்கிறாரு, அவ்வளவுதான். ஏன்னா நாரத ரிஷி வந்து சொல்லியிருப்பார், பகவானை நீ பாத்திருக்கியா, அவர்கிட்ட போய் கேட்கணும்னு சொல்லி நிக்கிறியன் போது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் இப்ப அவருக்கு ஞாபகம் வரும். அவருடைய திருப்பாதத்தோட அழகு, அவர் எப்படி இருப்பார், அப்படியே கீழே இருந்து மேல வரைக்கும் அவர் சொன்னதெல்லாம் அவர் வந்து அப்படியே அப்படியே பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிக்கிறார். ஆனா பகவான் பக்த வச்சலன் அல்லவா, அவர் எல்லார்கிட்டையும் பரமாத்மாவாக இருக்காரு அல்லவா, அதனால அவர் என்ன பண்றார், துருவனுக்கு அவர் கேட்கலனாலும் கூட அவர் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும், எனக்கு இந்த தரிசனத்துக்கு மேல வேற என்ன வேணும், எனக்கு எதுவுமே வேண்டான்றார். ஆனால் அவர் என்ன பண்றார், நீ என்ன நோக்கத்தோட இங்க வந்தையோ இல்லையா, அப்பா விட பெரிய இடம் வரணும், இந்த பிரபஞ்சம் முழுவதும் அழிந்து போகும், ஆனா துருவ நட்சத்திரம் அழியாது இருக்கும் எப்பவும் சொல்லிட்டு இவருக்காக ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கி அதுக்கு நீ ஆழ்வாய் அப்படின்னு சொல்றார். ஆனா அதுல கூனி குறுகி போறார் துருவ மகாராஜர். ஏன்னா ஆன்மீகத்துக்கு முன்னாடி இந்த ஜட ரீதியான ஒரு இது வந்துருச்சு, அவர் வேண்டாம் தான் சொல்றார். இருந்தாலும் பகவான் வந்து அதுதான் நம்ம பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா பிரார்த்தனை பண்ணணும். சோ நமக்கு என்ன வேணும்ன்றது அவருக்கு தெரியும், அவர் ஒரு பெத்தவங்களுக்கு தெரியும் இல்லையா, குழந்தைக்கு என்ன வேணும்னு. சோ அதனால நம்ம இது வேணும் அது வேணும், நமக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா, கிருஷ்ணா எதுக்கு எனக்கு இந்த அளவுக்கு, இது என்னுடைய கர்ம பலன் எனக்கு தெரியுது, இருந்தாலும் என்னால ரொம்ப கஷ்டமா இருக்கு கிருஷ்ணான்னு அவர்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து இது கொடுக்கணும் அது கொடுக்கணும், அவங்கள எதை கஷ்டப்படுத்தணும் அதை கஷ்டப்படுத்தணுன்றதெல்லாம் நம்ம வேண்டவே வேண்டாம். சோ சத்துவ குணத்துல பண்ற, நீங்க சொன்னது கரெக்ட், ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்கள குணத்துக்கு ஏத்தது போல பக்தி பண்றாங்க, அந்தந்த குணத்துக்கு ஏத்தது போல தவம் பண்றாங்க. ஆனா அதனுடைய பலன் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ துருவ மகாராஜர் ஒரு சிறந்த பக்தர், அந்த பக்தன் தூய்மையான பக்தன். 5 வயசு குழந்தை பகவானுடைய நாமத்தை சொன்னதுனால பகவானே நேர்ல வந்து அவருக்கு வந்து காட்சி அளிக்கின்றார். எந்த ஒரு அசுரனுக்கும் வந்து அந்த அந்த வாய்ப்பு இல்லை.
அவங்க எல்லாம் வந்து தேவர்கள், பிரம்மதேவர், இந்த மாதிரி தேவர்களை தான் அவங்க வந்து இது பண்றாங்க. சிவபெருமான் ஜீவ தத்துவமும் கிடையாது, தேவர்கள் ஒரு இதுவும் கிடையாது, பகவானோட நிலைக்கும் கிடையாது, அதுக்கும் மேற்பட்டவர்ன்றதை பார்க்கணும். நிறைய பிலாசபிக்கெல்லாம் நம்ம பார்க்கலாம், மேல்டூல டிஸ்கஸ் பண்ணலாம். பிரபு தேங்க்யூ பிரபு, ஹரே கிருஷ்ணா பிரபு. எனக்கு தெரியல உங்களுடைய கேள்வி நான் வந்து அட்ரஸ் பண்ணனான்னு தெரியல, மன்னிக்கணும். நம்ம பார்க்கலாம் அடுத்த கிளாஸ்ல. 13 ஆயிடுச்சு. வேற ஏதாவது? இல்ல மாதாஜி, அருமையா இருந்துச்சு மாதாஜி விளக்கம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க நம்ம 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் தான் கிளாஸ் எடுத்தோம். நாளைக்கு வந்து சர்வ பிரபு எடுப்பாங்க, 18வது நாள் கடைசி. நாளானையில இருந்து நம்ம ஃப்ரைடேல இருந்து L2 கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும். அதனால எல்லாரும் அவசியம் வந்துருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகும், பார்க்கலாம் நம்ம. சரிங்களா? வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தே கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். நித்தை கௌரவ பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மன்னிக்கணும், 13 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன், மன்னிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு